பூ கூட்டல் கொடி, அத சேர்த்து எப்படி எழுதலாம்? பூக்கொடி பூங்கொடின்னு எழுதலாம். அதுல என்ன புணர்ச்சி விதி பயன்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பூ கூட்டல் கொடிய பூங்கொடி மற்றும் பூக்கொடி அப்படின்னு சொல்லி சேர்த்து எழுதலாம். சோ இதுல என்ன புணர்ச்சி விதி பயன்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னா, பூ பெயர் முன் இன மென்மையும் தோன்றும். இந்த பூங்குற பெயர் முன்னாடி இந்த வல்லின உயிர்மை எழுத்துக்கள் வந்தால் அதனுடைய வல்லின மெய் மிகும். இந்த கோவோட வல்லின மெய் என்ன? இக்கு. அப்ப பூக்கூட்டல் கொடிய பூக்கொடின்னா சேர்த்து எழுதலாம். அது எப்படி இங்கு வந்திருக்கு அப்படின்னு கேட்டா, அதுக்குதான் இந்த புணர்ச்சி விதி என்னன்னா, பூ பெயர் முன் இன மென்மையும் தோன்றும். அதாவது இந்த காவோட வல்லின மெய்யா தான் இக்கு வருது. இந்த காவோட இன எழுத்துன்னு என்னன்னு கேட்டா இங்கு. ஏன்னா வல்லின மெய் எழுத்துக்களுக்கு இன எழுத்துக்கள், வல்லின எழுத்துக்களுக்கு இன எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள். அப்ப காவோட இன எழுத்தா வந்து ஞா வரும். அதனால சில நேரங்கள்ல பூ பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் அப்படின்னு பார்த்தா இதோடைய இன எழுத்தும் தோன்றும். இதோட வல்லின மெய் இக்கு பதில அதோடைய இன எழுத்தான இங்கும் தோன்றும். அதனாலதான் இந்த பூ கூட்டல் கொடியை சேர்த்து எழுதும் போது பூக்கொடின்னு எழுதலாம் அல்லது பூங்கொடின்னு எழுதலாம். இதுல பயன்படுத்தப்பட்டுள்ள புணர்ச்சி விதி பூ பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் என்னும் விதி. இதை இரண்டையும் இந்த பூங்கொடியை பிரித்து எழுதுனா பூக்கூட்டல் கொடின்னு தான் எழுதணும். பூக்கொடியை பிரித்து எழுதினாலும் பூக்கூட்டல் கொடின்னு தான் எழுதணும். பிரித்து எழுதும் போது சேமா தான் வரும். நம்ம சேர்த்து எழுதும் போது அதோடைய இன எழுத்தான காவோட இன எழுத்தான இங்கு அந்த ஞாவும் தோன்றும்.